स्वयं रूप कथामह्यं तथादिस्वपदादिहं वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरोन् वैष्णवां च श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं श्रीकृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपादान् सहगण ललिता श्रीविशाखान्वितां च हे कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगद्प्रभो गोपेश गोपिका कान्त राधा कान्त नमस्तुते तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ओं विष्णुपादाय कृष्णप्रस्थाय भूतले श्रीमते भक्तिवेदान्तस्वामिन्निति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणी निर्विशेष शून्यवादी पाश्चात्यदेशधारिणी जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्त वृंद हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 रामा राम राम हरे हरे। हरे कृष्णा। சங்கரன் பிரபு வந்துட்டாங்களா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரபு நான் உங்களை கோஹோஸ்ட் பண்றேன், ஸ்கிரீன் ஷேர் பண்றீங்களா? பண்ணிட்டேன் உங்களை. ஹரே கிருஷ்ணா பிரபு பிரணாம். இன்னைக்கு நம்ம 16வது மந்திரம் பார்க்கணும் இல்லையா? ஹரே கிருஷ்ணா. பக்தர்கள் அனைவருக்கும் ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு ஏகாதசி ஃபாஸ்டிங் இருந்திருப்பீங்க எல்லாருக்கும். 15 இல்ல 16 15 போன வாரம் பார்த்தாச்சு இல்லையா? இல்ல மாதாஜி, 14 தான் ரிவைஸ் பண்ணோம். ரிவைஸ் பண்ண மாதாஜி, 15 தான் மாதாஜி படிக்கணும். இல்லையே 15 பார்த்துட்டோமே. இல்லைங்க மாதாஜி, என்ன சொல்றீங்க? 14 தான் முடிச்சோம். உஷா மாதாஜி சொன்னதே ரிவைஸ் பண்ணுங்க திருப்ப. நோ பிரபு, நான் மார்க் பண்ணிருக்கேன் 15. உஷா மாதாஜி சொன்னது நம்ம முதல் நாள் பார்த்தோம், ரெண்டாவது நாள் கரெக்டா பிரபுஜி. நான் கடைசியா கூட 3 பக்கம் படிக்காம இருக்குன்னு மாதாஜி அதை அப்படியே படிச்சுக்கோங்க, நம்ம தான் எல்லாம் பார்த்துட்டோம்னு சொன்னாங்க. ஆமா, ஏன்னா 14வது முதல் நாள் பார்த்தோம் ரிவிஷன், ரெண்டாவது நாள் 15வது மந்திரம் பார்த்தாச்சு. நான் மார்க் பண்ணி வச்சிருக்கேன் புக்ல. 15 பார்த்தாச்சு மாதாஜி. ஓகே பிரபு, பிரணாம் பிரபு. ஹரே கிருஷ்ணா. 16வது மந்திரம் வாசிக்கிறீங்களா யாராவது? வாசிக்கிறேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. பூஷன் ஏகர்ஷே யம சூரிய பிரஜாபத்ய வியூஹ ரஷ்மீன் சமூக தேஜோ ஹ்யத்தே ரூபம் கல்யாண தமம் தத்தே பக்ஷ்யாமி யோ சாவசௌ புருஷக சோ அமஸ்மி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எல்லாரும் ஒரு தடவை சேர்ந்து வாசிக்கலாமா? வேற யாராவது ஒருத்தர் வாசிக்கிறீங்களா? கூட சேர்ந்து எல்லாரும் வாசிக்கலாம். வாசி. भूषण ஏகர்ஷே யம சூரிய பிரஜாபத்ய வியூஹ ரஷ்மீன் சமூக यस्ते रूपं कल्याणतमं तत्ते पश्यामि यो सावसो पुरुषो सोऽहमस्मि. சரி, எல்லாரும் ஒரு தடவை வாசிட்டீங்களா? அது வரைக்கும் சந்தோஷம். வாசிங்க, வேர்ட் டு வேர்ட் டிரான்ஸ்லேஷன் வாசிங்க. பூசன் நிலைபெற செய்பவரே, ஏகரூசே முதன்மையான தத்துவ அறியரே, யம நெறிப்படுத்துவரே, சூரிய பெரும் பக்தர்களான
சூரிகளின் இலக்கே. பிரஜாபத்தியே, மனித இனத்தின் பிதாக்களான பிரஜாபதிகளின் நன்மையை விரும்புபவரே. வியூக, தயவு செய்து அகற்றுவீராக. ரஸ்மின், கிரணங்களை. சமூக, தயவு செய்து திரும்ப பெறுங்கள். தேஜ, பிரகாசம். யத், அப்போது. தே, தங்களின். ரூபம், கல்யாண. தமம், மிகவும் மங்களகரமான. தத், அதை. தே, உங்களுடைய. பஸ் யாமி, நான் பார்க்கலாம். எவர். அசௌ, சூரியனை போன்று. அசௌ, அந்த. புருஷரான கடவுள். நான். அஸ்மி, இருக்கிறேன். ஹரே ஹரே கிருஷ்ணா பிரபு. பொருளுரை வாசிங்க. எம்பெருமானே, முதன்மையான தத்துவ அறியரே, பிரபஞ்சத்தை பராமரிப்பவரே, நெறிப்படுத்துபவரே, தூய பக்தர்களின் இலக்கே, பிரஜாபதிகளின் நன்மையை விரும்புபவரே, உங்களது ஆனந்தமய வடிவத்தை நான் பார்க்கும்படியாக உமது ஒளிமிக்க திவ்ய கிரணங்களை அகற்றுவீராக. சூரியனுக்கு எவ்வாறு நீங்கள் பரமபுருஷ பகவானோ அவ்வாறே எனக்கும். பொருளரை படிக்கிறோம் மாதாஜி. வாசிங்க பிரபு. பொருளுரை. வேற யாரும் கூட வாசிக்கலாம். நீங்க ஒரு பேராகிராஃப் முடிச்சதுக்கு அப்புறம் வேற யாரும் கூட வாசிக்கலாம். சூரியனும் அதன் கதிர்களும் தன்மையில் ஒன்றுபட்டவை. அதுபோலவே பகவானும் ஜீவன்களும் தன்மையில் ஒன்றுபட்டவர்கள். சூரியன் ஒன்றுதான், ஆனால் சூரியன் கதிர்களின் மூலக்கூறுகள் எண்ணற்றவை. சூரிய கதிர்கள் சூரியனின் பாகமாக இருக்கின்றன. சூரியனும் அதன் கதிர்களும் இணைந்து முழுமையான சூரியனாகிறது. அந்த சூரியனுக்கும் சூரிய தேவன் வசிக்கின்றார். அதுபோலவே பிரகாசமான பிரம்மஜோதியினை வெளிப்படுத்தக்கூடிய மிகவும் உன்னத ஆன்மீக லோகமாகிய கோலோக பிருந்தாவனத்தில் பகவான் தமது நித்திய லீலைகளை அனுபவிக்கிறார். இது பிரம்ம சங்கீதையில் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. பிரணாம். சோ இதுல நம்ம என்ன பாக்குறோம்? இதுக்கு முந்தின பதத்துல நம்ம என்ன பார்த்தோம்? பகவான் பிரம்மஜோதி எங்க இருந்து வருகின்றது? பகவானுடைய அந்த தேஜஸ்ல இருந்து, அவருடைய உடல்ல இருந்து வரக்கூடிய தேஜஸ்ல இருந்து தான் வருது அந்த பிரம்மஜோதி அப்படின்றத நம்ம பார்த்தோம். சோ அங்க வந்து எப்படி உங்களிடத்துல சரணடைந்த பக்தர்களுக்கு முந்தின பதத்துல நம்ம பார்த்தது இல்லையா? உங்களுடைய அந்த முகம் கண்கவர் ஒளியால மூடப்பட்டிருக்கு. அதை விலக்கி உங்களுடைய பக்தர்களுக்கு நீங்க அருள் புரியணும் அப்படின்றத 15வது மந்திரத்துல பார்த்தோம். அதை தொடர்ந்துதான் இந்த 16வது மந்திரம். இதுல வந்து பாத்தீங்கன்னா என்னெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னாக்கா, பகவானுடைய அந்த விபூதி, அவருடைய எப்படிப்பட்டவர், தூய்மையான பக்தர்களுடைய இலக்கு யாராக இருக்கிறார்? பகவானாகவே இருக்கின்றார். அது மட்டுமல்ல, அனைத்தையும் பரிபாலிக்கிறது யாரு? படைத்து பராமரித்து தன்னுள் அடக்கி கொள்வதும் பகவான் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ அப்படிப்பட்ட உங்களுடைய ஆனந்தமயமான சரீரத்தை வந்து பாக்குறதுக்கு நீங்க என்ன பண்ணணும்? அந்த ஒளிமிக்க அந்த கதிர்களை அகற்றி நீங்க எங்களுக்கு வந்து உங்களை காட்டி அருளணும் அப்படின்றதுதான் இந்த 16வது மந்திரம். சோ இதன் மூலமாக நமக்கு என்ன தெரிகின்றது? பகவானுக்கு ஒரு உன்னதமான நித்தியமான அழகான அந்த சச்சித் ஆனந்த ரூபத்தை கொண்டவர். அருவவாதிகள்லாம் பகவானுக்கு ரூபம் இல்லைன்னு சொல்றாங்க இல்லையா? அது பொய்யானது அப்படின்றத நம்ம இங்க ரொம்ப தெளிவாக பார்க்கின்றோம். அது பிரம்ம சம்ஹிதையிலுமே கொடுக்கப்பட்டிருக்கு. இங்க கொடுக்கப்பட்டிருக்க இது என்ன? ஒப்புமை என்ன? இங்க கொடுக்கப்பட்டிருக்க ஒப்புமை என்ன? இப்ப பிரபு படிச்சாங்க இல்லையா முதல் பாராகிராஃப். எல்லாரும் இருக்கீங்களா? ஹரே கிருஷ்ணா. சூரியனோட கதிர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து. அது நமக்கு புரியுது இல்லையா? எப்படி அந்த சூரியனையும் சூரியனுடைய கதிர்களையும் அந்த கிரணங்களையும் வந்து நம்ம தனித்தனியா பிரிக்க முடியாது இல்லையா? இப்ப வந்து சுகர் அப்படின்னு எடுத்துட்டோம்னா, அந்த சுகரையும் அதுல இருக்க அந்த கற்கண்டு மாதிரி இருக்கே, அதையும் அதுல இருக்கக்கூடிய அந்த தன்மையும் பிரிக்க முடியுமா நம்மளால? அது போல கல் உப்பு நம்ம சொல்றோம், அந்த அதோட சைஸையும் அதுல இருக்க அந்த உப்பு தன்மையை நம்மளால பிரிக்க முடியுமா? முடியாது. அது போல சூரியன் அப்படின்னு எடுத்துட்டாலே அதோடைய அந்த கதிர்களும் சேர்ந்ததுதான் அந்த சூரியன். நம்ம பாக்குறோம் பகவான் எந்த 3 நிலையில நம்ம புரிஞ்சுக்கிறோம்? என்ன 3 நிலையில புரிஞ்சுக்கிறோம்? போன கிளாஸ்ல நம்ம டிஸ்கஸ் பண்ணோம். பகவானே 3 நிலைகளை எப்படி புரிஞ்சுக்கிறோம் நம்ம? அதே சூரியனோட ஊமை எக்ஸாம்பிள் நான் சொல்லிட்டேன். எப்படி புரிஞ்சுக்கிறோம் நம்ம?
ஹரே கிருஷ்ணா. வெளிச்சம், வெளிச்சம், உஷ்ணம், உஷ்ணம். எஸ். சோ ஒரு சூரியனை நம்ம பார்த்தா அதோடைய ஒளி கதிர்கள் தான் வந்து சூரிய பகவான் அப்படின்னு நம்ம நினைக்கிறது எதோட நிலைக்கு ஒப்பிடப்படுகின்றது? பரபிரம்மம். பகவான் எல்லா இடத்திலும் வியாபித்திருக்கார், பரபிரம்மம். அதற்கு அடுத்த நிலை சூரியன் அப்படின்னா அந்த மாதிரி ஒரு ஒரு கோலம் மாதிரி இருக்குல்ல, ஒரு வடிவத்துல இருக்கு. சோ பகவானை அடுத்த பரபிரம்மத்துல இருந்து பரமாத்மா நிலையில புரிந்து கொள்வது. ஆனா சூரியனை உள்ளது உள்ளபடியாக அங்கேயும் யாரு இருக்கார்? விஷ்ணு தத்துவமாக பகவானே வியாபித்திருக்கார் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அப்போ பகவானை உள்ளது உள்ளபடியாக புரிந்து கொள்வது அந்த உயர்ந்த பரம புருஷர் நிலை அப்படின்றத நம்ம பாக்குறோம் இல்லையா? சோ இங்க அததான் நம்ம இங்க பாக்குறோம். எப்படி அந்த சூரியனோட கதிர்களையும் நம்மளால பிரிக்க முடியாதோ அது போல பகவான் நித்தியமான விபு ஆத்மா, அகண்டமானவர். அவர்கிட்ட இருந்து இருக்கிற ஒரு துகள் தான் வந்து இந்த ஜீவாத்மா. சோ இரண்டும் தன்மையில் ஒன்னா இருக்க மாதிரி இருக்கும். இந்த குவாலிட்டி வைஸ் பாத்தீங்கன்னா ரெண்டு பேருக்கும் ஒரே தன்மை இருக்கு. ஆனா அந்த குவான்டிட்டி வைஸ் பாத்தீங்கன்னா பகவான் மிகவும் அகண்டமானவர் அப்படின்றத நம்ம இங்க புரிந்து கொள்ள முடிகின்றது. அது போல சூரியனுடைய அந்த ஒளி கதிர்கள் நம்ம வந்து அதை பிரிச்சு பார்க்க முடியாது, எண்ணற்ற இருக்கு இல்லையா? அது போல ஜீவாத்மாவும், அவர்கிட்ட இருந்து வந்த ஜீவாத்மாவும் எண்ணில் அடங்காதது அப்படின்றத நம்ம இங்க புரிந்து கொள்ள முடிகின்றது. இங்க மீண்டும் வந்து அந்த பிரம்மஜோதியை பற்றி நம்ம பாக்குறோம் இங்க. சோ அருவவாதிகளோட இலக்கு என்னவாக இருக்கு? பகவானுக்கு ரூபம் இல்லைன்னு சொல்றாங்க, ரூபமே இல்லைன்னு. அப்ப அவங்களோட இலக்கு என்னவாக இருக்கு? அந்த பிரம்மஜோதியில் நிலைக்க பெறுவதுதான் வந்து முக்தி அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா அதையும் தாண்டி நாம வந்து பகவானை புரிந்து கொள்ள வேண்டும். அவர் வந்து சச்சித் ஆனந்த ரூபத்தை கொண்டவர் அப்படின்றத புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்றத பாக்குறோம். சோ அந்த பிரம்மஜோதி அது மட்டும் இலக்கல்ல, அதையும் தாண்டி நாம வந்து ஒரு ஜீவாத்மா பயணப்படணும் அப்படின்றத நம்ம இங்க புரிந்து கொள்ள முடிகின்றது. பகவான் எங்க இருக்கார்? அந்த ஆன்மீக கிரகத்துல இருக்கார். அந்த பிரம்ம சம்ஹிதையில வந்து இது என்ன சொல்லப்பட்டிருக்கு? சிந்தாமணி பிரகர சத்ம சுகல்ப விருக்ஷம் லக்ஷாவிருதேஷு சுரபேரபிபாலயந்தம் லக்ஷ்மீ சஹஸ்ர சத சம்பிரம்ய சேவியமானம் கோவிந்தமாதி புருஷம் தமஹம் பஜாமி. பிரம்ம சம்ஹிதையிலையும் வந்து இந்த பிரம்மஜோதியை பத்தின ஒரு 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 பொருள் கொடுக்கப்பட்டிருக்கு. என்ன அப்படின்னா, பகவான் இருக்கிறார் இல்லையா அந்த கோலோக விருந்தாவனம், அந்த கோலோக விருந்தாவனத்துல இருந்து வரக்கூடிய ஒரு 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 ஒளிக்கற்றை தான் வந்து இந்த பிரம்மஜோதி. ஏன் அப்படின்னாக்கா பகவான் அங்க நித்தியமா வாசம் பண்றார். அதனால அதுல இருந்து வரக்கூடிய ஒரு கிரகணம் தான் வந்து இந்த பிரம்மஜோதி அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடிகின்றது. சோ அது மட்டுமல்ல, நம்ம கோலோக விருந்தாவனத்துல பகவான் என்ன பண்ணிட்டு இருக்கார்? லட்சக்கணக்கான லக்ஷ்மி தேவிகள் வந்து அவருக்கு லக்ஷ்மி சஹஸ்ர சத சம்பிரம்ய சேவியமானம், சஹஸ்ர கோடி லக்ஷ்மி தேவிகள் வந்து பகவானுக்கு சேவை பண்ண வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா அவர் என்ன பண்றாரு அப்படின்னாக்கா அங்க அந்த பசுக்களுக்கு வந்து சேவை பண்ணிட்டு இருக்காரு அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடிகின்றது. அவர் இருக்கக்கூடிய அந்த இடம் ரொம்ப தெய்வீகமானதாக இருக்கு, ரத்தினங்களால கட்டப்பட்டதாக இருக்கு, அத்துணை செல்வத்தோட அதிதேவதைகள்லாம் அங்க இருக்காங்க. ஆனா பகவான் வந்து என்ன பண்றாரு? அங்க கோபாலனம் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்றத நம்ம இங்க புரிந்து கொள்ள முடிகின்றது. சோ இங்க சோ நம்மளுடைய இலக்கு என்னவாக இருக்கணும்? அந்த பிரம்மஜோதிக்கும் மேல இருக்கக்கூடிய பகவானை ஆழ்ந்து அனுபவிக்க வேண்டியதாக இருக்கு. கிருஷ்ணலோகத்தில் பகவான் பசுக்களை பராமரிக்கின்றார். அங்க நமக்குன்னு எந்த ஒரு விருப்பமும் கிடையாது. ஏன்னா அங்க இருக்கக்கூடிய அந்த சிந்தாமணி கற்கள், அந்த கோலோகத்துல வந்து நமக்கு தேவை, ஆசை அதெல்லாம் அங்க இருக்காது. அங்க எந்த மாதிரியான அந்த அந்த துன்பங்கள்லாம் இருக்கு இல்லையா, அந்த துன்பங்கள்லாம் அங்க கிடையாது. பிறப்பு, இறப்பு, மூப்பு, நோய் அதெல்லாம் அங்க இருக்காது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். லட்சோப லட்ச கல்ப விருட்சங்கள் இருக்கு அங்க. ஆனா நமக்கு அங்க கல்ப விருட்சத்துக்கிட்ட என்ன கேட்டாலும் கிடைக்கும். ஆனா நமக்கு வந்து அங்க கேட்கக்கூடிய ஆசை இல்ல அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடிகின்றது. ஓகே ஓகே. சோ அது மட்டும் அல்ல, மாதாஜி சின்ன கிளாரிபிகேஷன். சொல்லுங்க. கல்ப விருட்சம் வந்து அது கிட்ட நினைச்சாலே கொடுக்கும், காமதேனு தான் கேட்டா கொடுக்கும். ஆமா, கரெக்ட். ஆனா அங்க நினைக்கிறதே நமக்கு தோணாது, நமக்கு ஒரே நினைவுதான் இருக்கும். அதுதான் விருப்பங்களை
நிறைவேற்றும். விருப்பமே இருக்காது. அந்த விருப்பமே அங்க இருக்காது. இருக்காது. ஆன்மீக அதாவது வைகுண்ட லோகத்துக்கும் தாண்டி நமக்கு வந்து கோலோக விருந்தாவனம் இருக்கு. வைகுண்ட லோகமே வந்து நிறைய செல்வங்களை கொண்டது. ஆனா அதை விட அதிக செல்வங்கள் வந்து நம்மளுடைய கோலோக விருந்தாவனத்துல இருக்கு அப்படின்றத நம்ம ஆனாலும் அங்க எந்த ஒரு ஆசைகளும் இருக்காது நமக்கு. அங்க பகவானை எப்படி திருப்தி பண்றது, அவரை எப்படி ஆனந்தமா வச்சுக்கிறது, அவருக்கு எப்படி நான் தொண்டு செய்யறது அப்படின்னு அதுலயே நாம வந்து லயித்து இருப்போம் அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடிகின்றது. ஓகே. பௌதீக லோகத்துல இருக்கிற செல்வங்கள் எல்லாம் வந்து ஒரு அழிவுக்கு உட்பட்டது, ஒரு எல்லைக்கு உட்பட்டது. ஆனா ஆன்மீக லோகத்துல இருக்கிற செல்வங்கள் வந்து எப்பவுமே நித்தியமானது. பக்தர்கள் அந்த ஆன்மீக லோகத்துக்கு சென்று பகவானுக்கு பக்தி தொண்டு பண்ணணும்னு நினைக்கிறாங்களே தவிர்த்து இந்த பௌதீக லோகமான விஷயங்கள் அவங்களுக்கு பற்று கிடையாது அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடியும். அனைத்துமே வந்து பகவானுக்கு கட்டுக்குள் பகவானால கட்டுப்படுத்தப்படுகின்றது அப்படின்றத நம்ம இங்க புரிந்து கொள்ள முடிகின்றது. அதான் அவர் சொல்றார், மனித இனத்தின் பிதாக்களான பிரஜாபதிகளையும் வந்து பரிபாலிப்பவர் யாரு? பகவான் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அவருடைய ஆனந்தமயமான அந்த சரீரத்தை பாக்குறதுக்காக இந்த பிரம்ம ஜோதியாக இருக்கக்கூடிய இந்த ஒளி கற்றைகளை கொஞ்சம் விளக்குங்கள் அப்படின்றத இந்த 16வது இதுல வந்து நம்ம பார்க்க முடிகின்றது. சோ நமக்கு வந்து உண்மையான பாதுகாப்பு எங்க இருக்கு? கோலோக விருந்தாவனத்துலதான் இருக்கு. இந்த பௌதிகமான விஷயத்துல இந்த கோவிட் டைம்ல நம்ம பார்த்தோம், பெரிய செல்வந்தர்கள் ஆனாலும் ஒரு ஆக்சிஜன் சிலிண்டருக்காகவும் ஹாஸ்பிட்டல் அட்மிஷனுக்காகவும் அவ்வளவு கஷ்டப்பட்டாங்க. சோ அது வந்து இந்த கோவிட் வந்து பாத்தீங்கன்னா பேண்டமிக்காக இருந்தாலும் உலகத்தையே திருப்பி போட்டு நம்மளுடைய வாழ்வியல் பாடத்தை அது நமக்கு வந்து கற்றுக் கொடுத்துட்டு போயிடுச்சு. இருந்தாலும் நம்ம அதுல வந்து அதை எடுத்துட்டு திருந்துற மாதிரி இல்லை. இன்னும் நம்ம இருமைகள்ல மாட்டின்னு இருக்கோம். உயர்ந்தவன் தாழ்ந்தவன், செல்வந்தன் ஏழை, நமக்குள்ள நிறைய பாகுபாடு இன்னும் அதுல மாட்டின்னு இருக்கும். சோ இங்க வந்து இந்த பௌதிகமான விஷயங்களை நமக்கு பாதுகாப்பு என்பது கிடையாது. ஆன்மீகமான இந்த கோலோக விருந்தாவனத்தில் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு இடையில இருக்கும்போது நாம பாதுகாப்பா இருக்கோம். அதுதான் வந்து உண்மையான பாதுகாப்பு. அவருக்கு கீழே இருக்கிறதுதான் வந்து உண்மையான பாதுகாப்பு. சுதந்திரம்னு நம்ம சொல்றது வந்து அது சுதந்திரமே கிடையாது. நம்மளாம் நினைச்சுட்டு இருக்க அது சுதந்திரம். பிறப்பு இறப்புல இருந்து எது நம்மளை வந்து விடுவிக்கின்றதோ அதுதான் வந்து உண்மையான சுதந்திரம். அது எது வந்து நம்மளை விடுவிக்கின்றது? அதுல இருந்து இந்த பக்தி தொண்டு அப்படின்றது நம்ம புரிந்து கொள்ள முடிகின்றது. ஓகே. அடுத்த இது வாசிங்க பிரபு. மாதாஜி பிரபுஜி வாசிங்க. ஆதி புருஷரான படிக்கிறோம் மாதாஜி. படிங்க பிரபு, படிங்க. ஆதி புருஷரான கோவிந்தன் ஆதிபிதா, பசுக்களை பரிபாலிப்பவன், விருப்பங்களை எல்லாம் பூர்த்தி செய்பவன், வசிக்கும் இடம் தெய்வீகமான ரத்தினங்களால் கட்டப்பட்டது. விருப்பங்களை பூர்த்தி செய்யும் லட்சோப லட்சம் கல்ப விருட்சங்களால் சூழப்பட்டது. ஆயிரக்கணக்கான லட்சுமிகள், அதாவது செல்வத்தின் அதிதேவதைகள், பக்தியோடும் அன்போடும் அங்கு அவருக்கு சேவை செய்கிறார்கள். அந்த கோவிந்தனை நான் வணங்குகின்றேன். பிரம்மஜோதி பிரம்ம சம்ஸ்கிருதியிலும் வர்ணிக்கப்பட்டுள்ளது. சூரியனின் கிரணங்கள் சூரிய கோலத்தில் இருந்து வெளிப்படுவது போல் கோலோகுல விருந்தாவன் என்னும் ஆன்மீக கோளில் இருந்து வெளிப்படும் கிரணங்கள் பிரம்ம ஜோதி எனப்படும் என்று பிரம்ம சம்ஸ்கிருதியில் கூறப்பட்டுள்ளது. பிரம்ம ஜோதியின் கண் கூசும் பிரகாசத்தை கடந்தாலன்றி பிரபுவின் வாசஸ்தலத்தை பற்றிய செய்தி கிட்டுவதில்லை. பிரம்மஜோதியின் கண் கூசும் பிரகாசத்தில் அருவவாத ஞானியில் பிரபுவின் உண்மையான இருப்பிடத்தையோ திவ்யமான வடிவத்தையோ காண முடிவதில்லை. வரம்பிற்குட்பட்ட அறிவின் காரணமாக இத்தகைய அருவவாத சிந்தனையாளர்கள் கிருஷ்ண பரமாத்மாவின் ஆனந்தமயமான திவ்ய ரூபத்தை அறிய முடியாமல் இருக்கிறார்கள். எனவே இந்த மந்திரத்தில் புனிதமான பக்தர்கள் இறைவனின் ஆனந்தமயமான திவ்ய ரூபத்தை காண்பதற்கு வசதியாக பிரம்ம ஜோதியின் ஒளிமிக்க கிரணங்களை அகற்றும்படி ஈசோபனிஷத் இறைவனிடம் வேண்டிக் கொள்கிறது. ஹரே கிருஷ்ண பிரபு, பிரணாம் பிரபு. சோ இங்க பிரம்ம சம்ஹிதை 5.29 வந்து நம்ம அந்த இதை பாக்குறோம். எப்படிப்பட்டது அந்த கோலோக விருந்தாவனம் எப்படிப்பட்டது அப்படின்னு. எப்படி சூரியன்ல இருந்துதான் அதோடைய ஒளிக்கற்றைகள் வந்து வருகின்றதோ அது போல கோலோக விருந்தாவனத்தோட ஒளிக்கற்றையில இருந்து வர்றதுதான் வந்து பிரம்ம ஜோதி அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம்.
ஆனா இந்த அருவவாதிகள் பகவானுக்கு ரூபம் இல்லைன்னு சொல்றாங்களே, அவங்களுடைய நோக்கம் என்னவா இருக்கு அப்படின்னாக்கா அந்த பிரம்ம ஜோதியை அடைவதுதான் நோக்கமாக இருக்கு. ஆனா பிரம்ம ஜோதியில இருக்கக்கூடிய அந்த ஒளி கற்றைகளை விலக்கி கொண்டு பகவான் நித்தியமாக வாசஸ்தலம் பண்ணக்கூடிய கோலோக விருந்தாவனம் சென்று பகவானை பார்க்கக்கூடிய தன்மையை கொடுக்கணும் அப்படின்ற நம்ம இந்த இந்த பிரேயரை நம்ம பார்க்கணும், இந்த பிரார்த்தனையை நம்ம இங்க பாக்குறோம். சோ அது எப்படி இருக்கு அப்படின்னாக்கா, அந்த பிரம்ம ஜோதியை கடந்தாலொழிய நாம வந்து உயர்ந்த அந்த கோலோக விருந்தாவனம் செல்ல முடியாது, பகவானை பார்க்க முடியாது அப்படின்றது இங்க தெளிவா சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டுமல்ல, பகவானுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆனந்தமான, திவ்யமான, உண்மையான, நித்தியமான ரூபத்தை கொண்டவர் அப்படின்றதையும் நம்ம இங்க தெரிந்து கொள்ள முடிகின்றது. பகவானுக்கு ரூபம் இருக்கு, அருவவாதிகள் ரூபம் இல்லைன்னு சொல்றாங்களே, அது இங்க பொய்ப்பிக்கப்பட்டுள்ளது அப்படின்றதையும் நம்ம இங்க பார்க்க முடிகின்றது. சோ அந்த பக்தர்கள், புனிதமான பக்தர்கள் வந்து உங்களை தரிசனம் பண்றதுக்கு இந்த பிரம்மஜோதி, இந்த ஒளி கற்றைகளை விலக்கி நீங்க அருளணும் அப்படின்றது இங்க சொல்லப்பட்டிருக்கு. அடுத்து வேற யாராவது வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. அருவமான பிரம்ம ஜோதியை உணர்வதால் ஒருவன் பரமனுடைய மங்களகரமான தன்மையை உணர்கின்றான். பரமனுடைய எங்கும் வீற்றிருக்கும் தன்மையான பரமாத்மாவை உணர்வதால் ஒருவன் மேலும் மங்களகரமான அறிவொளியை உணர்கிறான். ஆயினும் சாக்ஷாத் பரமபுருஷ பகவானை நேருக்கு நேராக சந்திப்பதன் மூலமாக பக்தன் பரமனுடைய மங்களகரமான தன்மையில் மிக சிறந்ததை உணர்கிறான். அவர் முதன்மையான தத்துவ அறிஞர் என்றும் பராமரிப்பாளர் என்றும் பிரபஞ்சத்தின் நன்மையை விரும்புபவர் என்றும் அழைக்கப்பட்டுள்ளதால் பரம சத்தியம் அருவமானதாக இருக்க முடியாது. இதுவே ஸ்ரீ ஈஷா உபனிஷத்தின் தீர்ப்பாகும். பூஷன், பராமரிப்பவர் என்னும் சொல் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாகும். ஏனெனில் பகவான் எல்லா உயிர்களையும் பராமரிப்பவராக உள்ள போதிலும் அவர் தமது பக்தர்களை விசேஷமாக பராமரிக்கின்றார். அருவமான பிரம்ம ஜோதியை கடந்து பகவானின் உருவத்தன்மையையும் அவரது மிக மிக மங்களகரமான நித்திய உருவத்தையும் தரிசித்த பின்னர் பக்தன் பரம்பொருளை முழுமையாக உணர்கிறான். படிக்கவா மாதாஜி? மேலும் இல்ல போதுமா? ஒரு நிமிஷம் மாதாஜி. சோ இங்க அந்த அருவவாதிகள் அருவமான பிரம்ம ஜோதியை அறிவதன் மூலம் பரம்பொருளின் மங்களகரமான தன்மையை அனுபவிக்க முடிகின்றது. சோ இந்த அருவவாதிகள் வந்து பகவான் பரம்பொருளாக எல்லா இடத்துலயும் இருக்கார் அப்படின்றத வந்து அவங்க ஒத்துக்கிறாங்க. சோ பரம்பொருளின் எங்கும் நிலவும் அம்சமான பரமாத்மாவை உணர்வதால் மேலும் அதிகமான தெளிவு பிறக்கின்றது. சோ அவங்க வந்து 3 நிலையை நம்ம பாக்குறோம் இல்லையா? பரபிரம்மம், பரமாத்மா, பரமபுருஷர். சோ பரபிரம்மமாக பகவான் எல்லா இடத்துலயும் உறைந்திருக்கின்றார் அப்படின்றத அவங்க உணர முடிகின்றது. ஆனா அதையும் தாண்டி உயர்ந்த நிலையில இருக்க பரமபுருஷ ரூபத்தை அவங்களால உணர முடியல அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடியும். அவர் வந்து என்னன்னு சொல்ற, அவங்க எப்படிப்பட்டதா நினைக்கிறாங்க அந்த அருவவாதிகள்? ஆதி ஞானி, பரிபாலிப்பவர், பிரபஞ்சத்தின் நன்மையை கருதுபவர் என்று அழைக்கப்படுகின்றார். உன்னத சத்தியத்தை அருவமாக கருதுவதற்கு இல்லை. அப்படிப்பட்ட உயர்ந்த சத்தியத்தை நாம வந்து ரூபம் இல்லை அப்படின்னு நம்ம நினைக்க முடியாது. அதுதான் வந்து இங்க சொல்லப்பட்டிருக்கு. சோ இப்படி ஒரு உயர்ந்த தன்மையை பண்ணக்கூடிய பகவானுக்கு கண்டிப்பாக ரூபம் இருக்கு அப்படின்றத நம்ம இங்க இந்த பதத்துல பாக்குறோம் இல்லையா? பூஷன், பூஷன்னா என்ன மீனிங் சொல்லுங்க பார்க்கலாம். பூஷன் பராமரிப்பவர், பராமரிப்பவர், நிலை பெறச் செய்பவர் அப்படின்னு அந்த பழைய இதுல நம்ம பாக்குறோம். சோ அத இடத்துல வந்து நிலை பெறச் செய்பவர், எல்லாத்தையும் பரிபாலனம் செய்கின்றார் பகவான். அவர்தான் வந்து பூஷன். தேவையானதை கொடுத்து, அந்த போஷாக்க கொடுத்து அவங்கள அந்தந்த இடத்துல நிலை பெருக்க செய்கின்றார் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ அதனால அப்படியே பக்தர்களை சொல்லுங்க ப்ரோ. சொல்றோம்ல, அது பத்மபூஷன். பத்மபூஷன் விருதெல்லாம் என்ன? பத்மபூஷன் உயர்ந்த நிலையில இருக்கவங்களுக்கு தானே அது கொடுக்கப்படுகின்றது. இங்க வந்து பகவான் வந்து அந்த சக்தியை கொடுத்து அந்த நிலையில இருக்க செய்கின்றார். அதனால இங்க வந்து அவரை வந்து பூஷன் அப்படின்னு நம்ம சொல்றோம். சோ அவரே வந்து எல்லாவற்றையும் நிலைபெற செய்கின்றார். அவர் தம் பக்தர்களையும் பரிபாலனம் செய்கின்றார்.
அவருடைய வியக்குத்துவத்தை, அவரது மங்களகரமான நித்திய ரூபத்தை தரிசித்ததுக்கு அப்புறம் தான் பக்தன் பூரண சத்தியத்தை முழுமையாக உணர்கின்றான். சோ அதுதான் நம்ம பாக்குறோம். சூரியனோட ஒளிக்கற்றை மட்டுமல்ல, அந்த ரவுண்டா இருக்கக்கூடிய அந்த கோலம் மட்டுமல்ல, அதுக்கு உள்ளார அந்த சூரியனுக்கு இந்த தன்மை வருவதற்கு காரணமே பகவான் உள்ள வீற்றிருக்கின்றது இல்லையா? சோ பகவானே வந்து விஷ்ணு தத்துவமாக அதுல வீற்றிருக்கின்றார். அதனால அது சூரியனாக கருதப்படுகின்றது. அடுத்த பேராகிராஃப் வாசிங்க யாராவது. ஸ்ரீல ஜீவ கோஸ்வாமி தமது பகவத் சந்தர்ப்ப என்னும் நூலில் கூறுகிறார், பரம்பொருளின் முழுமையான தன்மை பரமபுருஷ பகவானில் உணரப்படுகிறது. ஏனெனில் அவர் சர்வ வல்லமை புரிந்தவராக தெய்வீக சக்திகளை முழுமையாக பெற்றுள்ளார். பிரம்மஜோதியில் பரம்பொருளின் முழுமையான சக்தி உணரப்படுவதில்லை என்பதால் பிரம்மனை உணர்வது பரமபுருஷ பகவானை பற்றிய ஒரு பகுதியை மட்டுமே உணர்வதாகும். கற்றறிந்த சாதுக்களே, பகவான் என்னும் சொல்லில் உள்ள முதல் அக்ஷரத்திற்கு பா 2 பொருள் உண்டு. முதல் பொருள் முழுமையாக பராமரிப்பவர், இரண்டாவது பொருள் பாதுகாவலர். இரண்டாவது அக்ஷரத்திற்கு கா வழிகாட்டி, தலைவர் அல்லது படைப்பாளி என்று பொருள். வான் என்னும் அக்ஷரமானது ஒவ்வொரு உயிரும் அவரில் வாழ்கின்றது என்பதை, அவரும் ஒவ்வொரு உயிரிலும் வாழ்கின்றார் என்பதையும் சுட்டிக்காட்டுகிறது. வேறு விதமாக கூறினால், பகவான் என்னும் தெய்வீக ஒளியானது பௌதீக மயக்கத்தின் சாயல் துளி கூட இல்லாத எல்லையற்ற அறிவு, திறன், சக்தி, செல்வம், பலம் மற்றும் ஆதிக்கத்தை குறிப்பிடுகிறது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபு. சோ இந்த பகவான் அப்படின்ற இதுக்கு நம்ம இங்க வந்து அந்த மீனிங்க பாக்குறோம். பகவான் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல யார் வந்து கிருஷ்ணரை வந்து சொன்னாங்க? யார் இங்க சொல்லப்படுறாங்க பகவான்ட்டு? ஸ்ரீ கிருஷ்ணர். ஏன் வந்து சொல்லப்படுறாங்க? நம்ம பகவத்கீதையில பார்த்திருக்கோம் இல்லையா? யார் வந்து ஸ்ரீ கிருஷ்ணரே பகவான் அப்படின்னு சொல்றாரு? அர்ஜுனன். அர்ஜுனன் மாதாஜி. வேற அர்ஜுனரை சொன்னாரு. ஸ்ரீ பகவான் உவாச்ச அப்படின்னு அர்ஜுனனா சொல்றாரு. வேற பரீட்சித் மகாராஜ். சஞ்சயன் சொன்னார் மாதாஜி. சஞ்சய் மாசா. வேற எல்லாரும் மறந்துட்டேள் எல்லாரும் சொல்லுங்க. வேற பீஷ்ம பிதாமா வந்துட்டீங்களா? செகண்ட் அத்தியாயம் எங்க வந்து நம்ம வந்து கிருஷ்ணர் பேசுறாருன்னு நம்ம பாக்குறோம். சஞ்சயன் திருதராஷ்டிர உவாச்ச. அப்ப திருதராஷ்டிர பேசும்போது திருதராஷ்டிர உவாச்சன்னு சொல்றோம். அடுத்து சஞ்சய் உவாச்ச. அப்படி வரும்போது ஸ்ரீ கிருஷ்ணர் உவாச்சன்னு சொல்லாம எதுக்கு ஸ்ரீ பகவான் உவாச்சன்னு வருது? அவர் பெரிய பருப்போட்டே கொடுத்திருக்காரு பிரபுபாதர் நமக்கு. பகவான் சொல்றார் மாதாஜி. ஏன் யார் சொல்றது? அதுக்கு சஞ்சயன் தான் மாதாஜி இவர்கிட்ட சொல்றாரு. சஞ்சயன் தான் வந்து திருதராஷ்டிரர் சொல்றாரு. சஞ்சயன் தான் சொல்றாரு அந்த கதைய. எதற்காக ஸ்ரீ கிருஷ்ணன் சொல்லாம பகவான்னு சொல்றார்? பகவான் 6 ஐஸ்வர்யம் இருக்கிறதுனால பகவான். 6 ஐஸ்வர்யங்களும் முழுமையாக பகவானிடத்துல இருக்கிற உலகத்துல இருக்க அனைத்து ஐஸ்வர்யங்களையும் இந்த 6ஓட தலைப்புல நம்ம கொண்டு வந்துடலாம். அது எல்லாமே வந்து பகவானுக்கு பூரணமாக இருக்கு, அல்ல குறையாத ஒன்று அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஆனா அத முதல்ல வந்து நம்ம சொன்னது யாரு? வியாசதேவருடைய தந்தையான பராசர முனிவர். வியாசதேவருடைய தந்தையான பராசர முனிவர் வந்து சொல்றாரு, கிருஷ்ணருக்கு வந்து அனைத்தும் முழுமையாக இருக்கிறதுனால அவரை வந்து பகவான் அப்படின்னு சொல்றோம். அதை நீங்க இங்க வந்து கோரிலேட் பண்ணி பாருங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா முதல் எழுத்து எப்படி சொல்லப்படுகின்றது? முழுமையாக பரிபாலிப்பவர் பக. இரண்டாவதாக ஐ மீன் பா என்ற எழுத்தே வந்து பாத்தீங்கன்னா அனைத்தையும் பராமரிப்பவர் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு, இல்லைன்னா பாதுகாவலன். க அப்படின்றது வந்து என்னவா சொல்லப்பட்டிருக்கு? அவர்தான் சிருஷ்டிகர்த்தா, அனைத்தோட காரணம் அவர்தான், சர்வ காரணமும் அவர்தான். வா என்ற எழுத்து என்ன சொல்லப்பட்டிருக்கு? எல்லா உயிரினமும் அவரில் வாழ்கிறது என்பதையும் நம்ம இங்க பார்க்கிறோம். எப்படி பகவானே புருஷ அவதாரம் எடுக்கிறார், அதுல அந்த திருப்பி நம்ம அதே பாக்குறோம். அவருடைய நாபி கமலம், பிரம்மதேவர் அனைத்தையும் திருப்பி அவங்க எல்லாமே அவ்வியக்தம், பகவானுக்குள்ளார ஒடுங்குறாங்க அப்படின்றதையும் நம்ம பாக்குறோம். சோ இதெல்லாமே வந்து பகவானே வந்து படைத்து பராமரித்து பரிபாலித்து கடைசியில அவரே வந்து அனைத்தையும் அழிக்கும் செய்கின்றார் அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடிகின்றது. சோ
எவ்வித பௌதீக சம்பந்தமும் இல்லாத நிலையிலான அளவற்ற ஞானம், வல்லமை, ஆற்றல், செல்வம், பலம், பிரபாவம் ஆகியவற்றை வர்ணிக்கின்றது. சோ பகவான் அப்படின்றது வந்து என்ன, அந்த 6 ஐஸ்வர்யங்கள் நம்ம பார்த்தோம். அழகு, அறிவு, துறவு, வீரம், வீரம், செல்வம், பொறுமை, செல்வம், புகழ். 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 சூப்பர். ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சோ இங்க பகவானே வந்து உண்மை, பரம்பொருள், அனைத்தின் மூலம் அவரே, அப்சல்யூட் ட்ரூத் அப்படின்றத நம்ம இங்க புரிந்து கொள்ள முடியும் இல்லையா? சோ பக்தி சித்தாந்த சரஸ்வதி சுவாமிகள் வந்து கதை சொல்லுவாரு. அதுல வந்து பாத்தீங்கன்னா எப்படி வந்து அந்த வாரக்கடை போடுறாங்க, அல்லனா நம்ம காலையில இந்த மளிகை கடை வச்சிருக்கவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா காலையில இது பண்ணும்போது எல்லாத்தையும் கொண்டு வந்து அது ஒரு இடத்துல வைப்பாங்க வியாபாரம் பண்றதுக்கு. திருப்பி இரவானதுன்னா என்ன பண்றாங்க, அதை திருப்பி அதை எடுத்துட்டு போய் எங்க எடுத்தாங்களோ அங்கேயே வச்சிருவாங்க. அது போல இந்த பிரபஞ்சத்தை சிருஷ்டி பண்றது எப்படி அப்படின்னாக்கா பகவான் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ அனைத்தையும் வந்து படைத்து பராமரித்து அழிக்கவும் செய்வது வந்து பகவான் தான் அப்படின்றதையும் நம்ம இங்க புரிந்து கொள்ள முடிகின்றது. சோ அனைத்தின் கட்டுப்பாட்டாளர் ரிஷிகேஷர் யாரு, பகவான் அப்படின்றத இங்க புரிந்து கொள்ள முடியும். பகவானுடைய சங்கம் இல்லாது, பக்தர்களுடைய சங்கம் இல்லாது அங்க ஆன்மீக முன்னேற்றம் இருக்காது. சோ இததான் வந்து நம்ம இங்க பார்க்கின்றோம். சோ பூரண சத்தியத்தோட முழுமையான கோட்பாடு, பூரண சத்தியம் எது அப்படின்னாக்கா பகவானை உணர்வது. அதுதான் வந்து பாகவத சந்தர்ப்பத்துல ஸ்ரீல ஜீவ கோஸ்வாமிகள் சொல்லியிருக்காரு அப்படின்னு இங்க சொல்லப்பட்டிருக்கு. ஓகே, அடுத்த பேராகிராஃப் வாசிங்கோ. பகவான் தமது கலங்கமற்ற பக்தர்களை முழுமையாக பராமரிக்கின்றார். பக்தி தொண்டின் பக்குவ நிலைக்கான பாதையை நோக்கி அவர்களை படிப்படியாக வழி நடத்துகின்றார். பக்தர்களுடைய தலைவன் என்னும் முறையில் அவர் இறுதியில் தம்மையே தமது பக்தர்களுக்கு வழங்குவதன் மூலமாக பக்தி தொண்டின் விரும்பிய பலனை வழங்குகிறார். பகவானுடைய பக்தர்கள் அவரது காரணமற்ற கருணையினால் அவரை நேருக்கு நேராக காண்கின்றனர். இவ்வாறாக தலை சிறந்த ஆன்மீக லோகமாகிய கோலோக விருந்தாவனத்தை அடைவதில் பகவான் தமது பக்தர்களுக்கு உதவுகிறார். படைப்பாளி என்னும் முறையில் அவர் தமது பக்தர்களுக்கு தேவையான எல்லா தகுதிகளையும் வழங்கி இறுதியில் அவர்கள் தம்மை அடையும்படி செய்கின்றார். பகவானே எல்லா காரணங்களுக்கும் காரணமாவார். வேறு விதமாக கூறினால் அவருக்கு காரணமாக ஏதும் கிடையாது என்பதால் அவரே ஆதி காரணமாவார். இதனால் அவர் தமது அந்தரங்க சக்தியை தோற்றுவித்து தம்மைத்தாமே அனுபவிக்கின்றார். சரியான முறையில் சொன்னால் வெளிப்புற சக்தி இவரால் தோற்றுவிக்கப்படுவதில்லை. ஏனெனில் இவர் தம்மை புருஷ அவதாரங்களாக விரிவுபடுத்திக் கொண்டு அந்த வடிவங்களின் மூலமாகவே பௌதீக படைப்பின் தன்மைகளை பராமரிக்கின்றார். அந்த புருஷ விரிவுகளின் மூலமாகவே இவர் பௌதீக தோற்றத்தை படைக்கின்றார், காக்கின்றார், அழிக்கின்றார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரணாம் மாதாஜி. இன்னைக்கு கிளாஸ் கேட்டிருந்தீங்கன்னா காலையில பாகவதம் கிளாஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் ராதிகா மாதாஜி வந்து இன்னைக்கு காலையில பலவிதமான சக்திகளை பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாங்க. கேட்டிருந்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் புரிதல் இருந்திருக்கும். சோ இங்க பகவான் தூய பக்தர்களை பரிபாலித்து அவங்கள பாதுகாத்து அவங்களை எப்படி பாதுகாக்கிறாரு அப்படின்னாக்கா படிப்படியாக பக்தியில முன்னேறதுக்கு அவரே வந்து வழிகாட்டுறார் பக்தர்களின் மூலமாக. பகவான் சொல்றார் 7வது அத்தியாயத்துல 3வது பதத்துல, பல கோடிக்கணக்கான மனுஷங்கள்ல யாராவது ஒரு சிலர் தான் வந்து பக்குவம் அடைய ஆன்மீகத்துல வராங்க. அதுலயும் ஒரு சிலரால் மட்டும்தான் பகவானை புரிந்து கொள்ள முடியும் அப்படின்னு. அப்படி தூய்மையான பக்தி தொண்டு செய்யக்கூடிய பக்தர்களே பகவான் என்ன பண்றார், அவங்களுக்கு தேவையானவற்றை பகவான் கொடுக்கிறார். பௌதிகமான விஷயங்கள் மட்டுமல்ல, ஆன்மீகமான முன்னேற்றத்தையும் அவங்களுக்கு என்ன தேவையோ அதை கொடுக்கிறார். சோ அப்படி செய்து அவங்களை வந்து பக்தியில முன்னேறுவதற்கு அந்த ஞானத்தை, என்னிடம் வந்து சேரக்கூடிய ஞானத்தையும் நானே வழங்குகின்றேன் அப்படின்றார். சோ அததான் நம்ம இங்க பாக்குறோம். சோ அவர் பக்தர்களின் மேல ரொம்ப கருணையோட, இந்த கருணை காரணமே இல்லாத கருணை, காரணமற்ற கருணையின் மூலமாக நமக்கு வந்து பாத்தீங்கன்னா வழிகாட்டுதல் வந்து பகவான் பக்தர்கள் சங்கத்திலையும் ஆச்சாரியர்கள் மூலமாக நமக்கு கொடுக்கின்றார். சோ அவரே வந்து பாத்தீங்கன்னா நேருக்கு நேர் காட்சியும் அளிக்கின்றார் அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடிகின்றது. ஏதாவது இது சம்பந்தமான கதை சொல்ல முடியுமா? ஏதாவது கதை ஞாபகம் வருதா யாருக்காவது? முடிவில் தம்மையே பகவான் அளிக்கின்றார். யாராவது சொல்ல முடியுமா கதை?
பிரகலாத் கதை மாதாஜி மெயின், துருவன் பிரலாத் மகாராஜர். ஓகே மாதாஜி. வேற அதுக்கப்புறம் தன் நிறைய பக்தர்களுக்கு நேருக்கு நேரா காட்சி தர்றார் நிறைய பிரலாத் கதைகள் இருக்கு மகாராஜர். மாதாஜி. இந்த பண்டர்பூர்ல பகவானே வந்து எல்லார் வீட்லயும் சர்வ் பண்ணி இருக்காரு. பண்டர்பூர் கதைகள்லாம் இருக்கு. ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க. அவருடைய காரணமற்ற கருணையினால பிரபு தம் பக்தர்களுக்கு நேருக்கு நேர் காட்சி அளிக்கின்றார். அது மட்டுமல்ல, அவங்களுக்கு சேவகனாவே மாறிடுறார். வாமன் அவதாரம் எக்ஸாம்பிள் இல்லையா? பலி சக்கரவர்த்தி வந்திருக்கிறது பகவான் சுக்கராச்சாரியார் வந்து அவருக்கு வந்து வார்னிங் கொடுக்கிறார். இருந்தாலுமே வந்து பாத்தீங்கன்னா அவருடைய குருவோட வார்த்தையை மீறி அங்க பலி சக்கரவர்த்தி வந்து பாத்தீங்கன்னா பகவானுக்கு வந்து அந்த தானம் கொடுக்கறதுக்காக போறார். அப்ப அந்த பலி சக்கரவர்த்தி கிட்ட ஆத்ம நிவேதனம் முழுமையாக தன்னை அர்ப்பணித்து விடுகின்றார் பலி சக்கரவர்த்தி பகவானுக்கு. இங்க பாருங்க, பக்தன் முழுமையாக அர்ப்பணிக்கிறார். அப்படிப்பட்ட பக்தனுக்கு பகவான் எவ்வளவு ஒரு கருணையோட அவருக்கு வாயிற்காவலனாக இருக்கின்றார். அனைத்து பிரபஞ்சத்தையும் வந்து படைச்சு பராமரிச்சு அழிக்கவும் செய்யக்கூடிய அந்த பகவான் வாமன அவதாரத்தின் மூலமாக இந்த ஒரு லீலையை செஞ்சு அவர் என்ன பண்றார், பலி சக்கரவர்த்திக்கு வந்து அந்த பாதாள லோகத்தை கொடுத்து அதனுடைய வாயிற்காவலனாகவும் பகவான் இருக்கிறார் அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடியும். மாதாஜி சொன்னது போல எண்ணற்ற கதைகள் இருக்கு. ஒரு சில எக்ஸாம்பிள் நம்ம இங்க பார்க்கணும். சோ தன்னுடைய பக்தர்களுக்கு நேருக்கு நேர் பகவான் காட்சி அளிக்கின்றார் காரணமற்ற கருணையின் மூலமாக. ஒரு முறையாவது அவங்க வந்து பகவானுடைய நாமத்தை சொல்லிட்டாங்க அப்படின்னா அவங்க வந்து பக்தர்களாக கருதப்படுகின்றார்கள் பகவானுடைய நாமத்தை சொல்வதன் மூலமாக. சோ அவரே சிருஷ்டிகர்த்தா அப்படின்றதுனால தன்னை வந்தடைவதற்கு உண்டான தகுதிகளையும் வந்து அவர் கொடுக்கிறார். என்ன ஒரு கருணை இல்லையா? திருப்பி என்னுடைய பக்தன் என்கிட்டயே திருப்பி வரணும்னு நமக்கு அந்த குவாலிட்டிஸை வளர்த்து கொள்வதற்காகவும் பகவான் வந்து பாத்தீங்கன்னா வழிவகை செய்கின்றார். நம்ம ஆசைப்பட்டோம், விழுந்துட்டோம், அதுக்காக அவர் போ அப்படின்னு விடுறது. நம்மளுடைய குழந்தைய விடுவோமா? எப்படி வந்து பகவான் கிட்ட என்ன குணம் இருக்கோ அதே குணம் நம்ம கிட்டயும் இருக்கு. நம்ம கோரிலேட் பண்ணி பார்க்கலாம். படிக்கிறோம் எல்லாத்தையும் வந்து நம்ம பிராக்டிக்கலா திங்க் பண்ணி அனலைஸ் பண்ணி பார்க்கலாம். இது உண்மைதானே? நம்ம குழந்தை ஏதாவது செஞ்சிருச்சு, இல்ல நம்ம சொல்ற பேச்சை கேட்டு அகெயின்ஸ்டா போயிடுச்சு அப்படின்னாக்கா நம்ம அப்படியே விட்டுருவோமா அந்த குழந்தைய? மேபி ஏதாவது திட்டுவோம், அடுத்த நிமிஷம் அப்படியே வாரி அணைச்சிருவோம் இல்லையா? சோ அது போல இங்க வந்து பகவானும் நம்ம மேல ரொம்ப காரணமற்ற கருணையின் மூலமாக பக்தர்களுக்கு வந்து அவரு தன்னை வந்து அடைவதற்குண்டான எல்லா தகுதிகளை வளர்த்து கொள்வதற்குண்டான வழிவகைகளையும் செய்து கொடுக்கிறார் அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடியும். நம்ம பார்க்கிறோம் பிரம்ம சம்ஹிதரோட முதல் பதம். யாருக்காவது ஞாபகம் இருக்கா? பிரம்ம சம்ஹிதை முதல் பதம் அடிக்கடி நம்ம சொல்லுவோம். பரமகிருஷ்ண சச்சிதானந்த விக்ரஹ அநாதிராதிர் கோவிந்தம் சர்வ காரண காரணம். அனைத்து காரணங்களுக்கும் மூல காரணம் யாரு? பகவான் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். அதனால தன் உள்ளார உறைந்திருக்கக்கூடிய அவர் வந்து ஆத்மராமர். அவருக்கு வந்து யாரும் வந்து ஸ்வராட் சுதந்திரமானவர். அவருக்கு யாரும் வந்து அவரை திருப்திப்படுத்தணும்னோ இல்ல அவரை வந்து நம்மளுடைய பக்தி தொண்டாலதான் வந்து அவருக்கு வந்து ஒரு செம்மை கிடைக்குதுன்னோ கிடையாது. அவருக்குள்ளேயே வந்து அந்த ஆன்மீக சக்தி உறைந்திருக்கின்றது. அவர் நித்தியமாக ஆனந்தமயமாக இருக்கக்கூடியவர் பகவான் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ அவரே வந்து பாத்தீங்கன்னா அவருடைய அவதாரங்கள் வந்து எண்ணற்ற அளவுல இருக்கு. கடல்ல வரக்கூடிய அலைகளை கவுண்ட் பண்ண முடியாதது போல. சோ பகவானும் அந்தந்த ரூபங்கள்ல வந்து தன்னுடைய டிஃப்ரெண்ட் சக்திகளின் மூலமாக அதை வியாபித்திருக்கார். பகவானுடைய முதல் விரிவங்கம் பலராமர் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சோ அவர் வந்து அனந்த சேஷனாக இருக்கார். அவர் பகவானுடைய புகழ வந்து சொல்லிண்டே இருக்கார். இப்ப வரைக்கும் அது வந்து ஒரு முடிவுக்கு வந்த பாடல அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ இப்படி பகவான் உயர்ந்த நிலையில இருக்கார். அவருடைய அந்த ரூபத்தின் மூலமாக நாம அவரை வழிபாடு செய்யணும். அந்த பிரம்ம ஜோதியில இல்ல, அதையும் தாண்டி உயர்ந்த நிலையில இருக்கார் அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடிகின்றது. அடுத்த பேராகிராஃப் யாராவது வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. படிக்கிற மாதிரி படிங்க. யார் வாசிக்கலையோ அவங்க வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. பிரபு அலர்ட்டா இருக்கிறதுனால அவரே வாசிக்க கூடாதீங்க. வேற யாரும் இன்னும் வாசிக்கல, வாசிங்க. 15 பேர் இருக்கீங்க. ஹரே கிருஷ்ணா. இல்ல மத்த வேலையில இருக்கீங்களா? ஹரே கிருஷ்ணா. நான் படிச்சுட்டு மறுபடியும் படிக்கட்டுங்களா?
இல்ல வேற யாராவது படிங்க. யார் மாதாஜி படிக்கலையா? நான் படிக்கல, ஆனா என்னோட நெட் அப்பப்போ போறது, அதனால படிக்க முடியல. ஓகே, வேற யாராவது படிங்க. ஜீவன்களும் பகவானுடைய வேறுபட்ட விரிவுகளே. அவர்களில் சிலர் முழுமுதற் கடவுளை நகல் செய்து எஜமானர்களாக இருக்க விரும்பியதால் அவர்கள் பௌதிக பிரபஞ்ச படைப்பினுள் நுழைவதற்கும் இயற்கையை அடக்கியாள்வதற்கான தங்களது சுபாவத்தை முழுமையாக பயன்படுத்திக் கொள்வதற்கும் பகவான் ஒரு வாய்ப்பினை அவர்களுக்கு வழங்குகிறார். பகவானுடைய அம்சங்களான ஜீவன்கள் ஜட உலகத்தில் வசிப்பதால் தான் இந்த ஜட உலகம் செயல்களாலும் விளைவுகளாலும் தூண்டப்பட்டுள்ளது. இவ்வாறாக ஜட இயற்கையை அடக்கியாள்வதற்கான பூரண வசதிகள் ஜீவன்களுக்கு வழங்கப்பட்டுள்ளன. ஆயினும் அந்த பகவானை இறுதியில் அனைத்தையும் கட்டுப்படுத்துபவராக உள்ளார். அவர் இதனை புருஷாவதாரங்களில் ஒருவரும் தமது முக்கிய விரிவும் ஆகிய பரமாத்மாவின் மூலமாக செயல்படுத்துகிறார். எனவே ஜீவாத்மாவிற்கும் கட்டுப்படுத்தக்கூடிய பரமாத்மாவிற்கும் இடையே பெரும் வேறுபாடு உள்ளது. பரமாத்மா கட்டுப்படுத்துபவர், ஆத்மா கட்டுப்படுத்தப்படுபவன். இதனால்தான் 2 வேறுபட்ட பிரிவுகள் உள்ளன. பரமாத்மா ஆத்மாவுடன் முழுமையான ஒத்துழைப்பில் இருப்பதால் அவர் ஆத்மாவின் இணைப்பிரியா தோழன் என்று அறியப்படுகிறார். தேங்க்யூ மாதாஜி. கடைசி 2 பேராகிராஃப் அப்புறமா வச்சுக்கலாம். சோ இதுல கலங்கமற்ற நிலைத்த உறுதியான பக்தி தொண்டு செய்யணும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடிகின்றது. கிருஷ்ணருடைய சங்கம் பக்தர்கள் மூலமாக கிடைக்கக்கூடியது ரொம்ப முக்கியமான ஒன்று. அயராது பக்தி தொண்டு செய்வதன் மூலமாக நம்மை பகவானிடத்துல முழுமையாக அர்ப்பணிக்க முடியும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடிகின்றது. சோ நாம அந்த ஞானம் உள்ளவர்கள், உயர்ந்த ஞானம் உள்ளவர்கள், அறிவு சார்ந்தவர்கள், புத்திமான்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்கா, இந்த உண்மையை உணர்ந்து கொண்டு பகவானுக்கும் நமக்கும் உள்ள உறவை வலிமைப்படுத்துவதற்காக, செம்மைப்படுத்துவதற்காக பக்தி தொண்டு செய்வார்கள். நாமளும் அவரை போல இருக்கணும், அவரை போல அனுபவிக்கணும்னு நம்ம ஆசைப்பட்டதுனால, ஏன்னா நம்ம நேத்து கிளாஸ்ல தான் நம்ம பார்த்தோம் இல்லையா, நாம வீழ்ச்சி அடைவதற்கு என்ன காரணம் அப்படின்னா நம்மளேதான் காரணம். நம்மளுடைய அழிவிற்கு மத்தவங்க காரணம் அல்ல. மத்தவங்க என்ன சொன்னாலும் அதை நான் எப்படி எடுத்துக்கிறேன்றது என்னை பொறுத்ததுதான். சோ அப்ப நம்மளுடைய மீண்டும் மீண்டும் இந்த பிறப்பு இறப்பு சுழற்சியில இருந்து நம்ம விடுபடணும் அப்படின்னாக்க நான் தான் காரணம். சோ அதுல இருந்து வெளியில வரணும். என்னுடைய ஆசைகளை வேறு விதமாக செலுத்த வேண்டும், பக்தி மார்க்கத்துல செலுத்த வேண்டும். அப்போ அந்த பௌதிகமான லௌகீகமான ஆசைகளே வராது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ பகவான் நம்ம ஆசைப்பட்டதுனால நம்மளுடைய இச்சைக்காக இந்த லோகத்தை படைச்சிருக்கார். ஆனாலும் இது ஒரு பெரிய ஜெயில். சோ இந்த ஜெயில இருந்து மீண்டும் அழைச்சிட்டு போறதுக்காகவே அவர் வந்திருக்கார். காரணமற்ற கருணை. அதனால ஆச்சாரியர்கள் மூலமாகவும் பக்தர்கள் மூலமாகவும் நமக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கிறார். அதை நாம செவ்வனே பயன்படுத்தி பக்தி மார்க்கத்தை மேற்கொண்டு அவரை சரணடையணும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ நம்ம எல்லாருமே கட்டுண்ட வாழ்வுல இருக்கோம். ஏன்னா நம்ம அந்த அனர்த்தங்கள் பண்ணியிருக்கோம். அவரை போலவே நானும் அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால நம்ம என்ன பண்ணணும், ஹை டைம் டு பிராக்டிஸ் ஆர் பக்தி மார்க்கத்தை நம்ம பிராக்டிஸ் பண்ண ஆரம்பிக்கணும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடிகின்றது. பக்தி தொண்டு செய்யும் பட்சத்தில் பகவான் தன்னை அடைவதற்கு பக்தர்களை அழைக்கின்றார் அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடிகின்றது. சோ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, பகவான் மேல ஸ்ரத்தையா இருக்கணும். கடைசி பேராகிராஃப் வாசிங்கோ. இறைவனின் எங்கும் நிறையும் தன்மை சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இறைவன் நிறையும் தன்மை பிரம்மன் எனப்படுகிறது. இது விழிப்பு, உறக்கம், உள்ளடக்கிய நிலை ஆகிய எல்லா நிலைகளிலும் உரைகிறது. கட்டுப்பட்ட மற்றும் விடுபட்ட ஆத்மாக்களாக உருபெறும் ஜீவ சக்தியின் தோற்றுவாயுமாகிறது. பரமாத்மா மற்றும் பிரம்மன் ஆகிய இரண்டுமே பிரபுவிடமிருந்து தோன்றுவகையால் எல்லா உயிர்களுக்கும் மற்றும் உள்ள எல்லாவற்றிற்கும் தோற்றுவாய் பிரபுவே. இதை அறிபவன் உடனடியாக பிரபுவின் பக்தி தொண்டை மேற்கொள்கிறான். இப்படி புனிதமான முழு ஞானம் பெற்ற பக்தன் மனதாலும் ஆத்மாவாலும் பிரபுவோடு முற்றிலும் இணைத்தவனாகிறான். இத்தகைய பக்தன் தன்னை போன்ற பிற பக்தர்களோடு கூடும்போது பிரபுவின் உன்னத செயல்கள் புகழ் பாடுவதை தவிர வேறு வேலை எதுவும் இல்லை. ஒரு நிமிஷம் பிரபு, ஒரு நிமிஷம். தேங்க்யூ பிரபு. சோ இங்க நம்ம என்ன பாக்குறோம், இறைவன் எப்படி இருக்காரு, அந்த பரபிரம்மம் சொல்றோமே அது எப்படி இருக்காரு அப்படின்றத நம்ம இங்க பேராகிராஃப்ல ரொம்ப தெளிவா பிரபுபாதர் கொடுத்திருக்காரு.
இறைவன் எங்கும் நிறைந்திருக்கின்றார். பகவானை தவிர்த்து நம்ம ஏதாவது யோசிக்க முடியுமா? நம்ம புதுசா கண்டுபிடிச்சோம் அப்படின்னு சொல்றோம். அந்த புதுசா கண்டுபிடிக்கிறதுக்கு உண்டான மூலப்பொருள் எங்க இருந்து கிடைக்குது அப்படின்னாக்கா அவர் சிருஷ்டி பண்ண இந்த லோகத்துல இருந்து தான் கிடைக்குது. சோ நான் எதுவுமே பகவானை தவிர்த்துன்னு நம்ம அங்க எதையுமே சொல்லவே முடியாது. என்னுடையது நான் எதையுமே பறைசாற்றி கொள்ளவே முடியாது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். இறைவன் எங்கும் நிறையும் தன்மை, அதாவது பரபிரம்மம் அப்படின்னு நம்ம அழைக்கப்படுகின்றார். அது எப்படிப்பட்டது அப்படின்னாக்கா அனைத்தையும் உள்ளடக்கியது. முழிச்சிட்டு இருந்தாலும் இல்ல முழிக்காம உறங்கின்னு இருந்தாலும் என்ன நிலையா இருந்தாலும் பகவானுக்குள்ள ஐக்கியம் அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடிகின்றது. அது மட்டுமல்ல, அவர் என்ன பண்றார், கட்டுப்பட்ட மற்றும் விடுபட்ட ஆத்மாக்களாக ஒரு பெரும் ஜீவசக்தியின் தோற்றுவாயமாக இருக்கின்றார். யாரு கட்டுப்பட்டவர்கள், யாரு விடுபட்ட ஆத்மாக்கள்? கட்டுப்பட்ட ஆத்மாக்கள் யாரு? யாரெல்லாம் இந்த பௌதிக லோகத்துல பிறப்பெடுக்கிறாங்களோ. ஏன் அவங்களை கட்டுப்படுத்தப்பட்டவங்கன்னு சொல்றோம்? ஏன்னா அந்த முக்குணங்கள்ல ஆட்கொள்ளப்படுகின்றார்கள். விடுபட்ட ஆத்மாக்கள் எங்க இருக்காங்க? இந்த உயர்ந்த ஆன்மீக லோகத்துல இருக்காங்க. ஏன் அவங்களை விடுபட்டவங்கன்னு சொல்றோம்? அவங்களுக்கு இந்த பௌதிக பற்று இல்ல. என்னுடைய கிருஷ்ணரை எப்படி எப்படி திருப்திப்படுத்துறதுன்னு மட்டும்தான் அவங்களுடைய நோக்கமாக இருக்கு. சோ அவர் ஏற்கனவே நம்ம பார்த்தோம், பரா அபாரா, அதுக்கப்புறம் இந்த இகலோகம், அதுக்கப்புறம் ஆன்மீக லோகம், எல்லாத்தின் மூலமும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடிகின்றது. சோ பரமாத்மா மற்றும் பிரம்மன் ஆகிய ரெண்டுமே பகவானிடத்துல தோன்றியது. சோ அதனாலதான் பரபிரம்மம், பரமாத்மா, அதை விட உயர்ந்த நிலையில பக்தர்கள் நிலைக்கிறாங்க. அது என்ன நிலைன்னா பரமபுருஷர். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே பரமபுருஷர். அவரே அனைத்தின் மூலம், எல்லாத்தையும் சிருஷ்டி பண்றவர் அவரே. அவரே ஆதி புருஷர் அப்படின்றத நம்ம இங்க புரிந்து கொள்ள முடிகின்றது. எவனொருவன் இதை உண்மையாக புரிந்து கொள்கின்றானோ அவங்க என்ன பண்றாங்க, உடனடியாக பக்தி தொண்டில் ஈடுபடுகின்றார்கள். சோ இப்படி புனிதமான முழு ஞானம் பெற்ற பக்தன் எப்படி பண்றாங்க, மனசாலையும் ஆத்மாவாலும் பிரபுவோடு முற்றிலும் இணைந்தவன் ஆகின்றார்கள். சோ இங்க ஏன் இது மனசு ஆத்மான்னு பிரிக்கப்பட்டிருக்கு? நம்ம உடல் எத்தனை விதமான உடல் இருக்கு நமக்கு? ஸ்தூல உடல், சூக்ஷ்ம உடல் நம்ம பாக்குறோம். சோ ஸ்தூல உடல் இந்த பஞ்சபூதங்களால ஆக்கப்பட்டிருக்கு. சூக்ஷ்ம உடல் பாத்தீங்கன்னா ஆத்மாவை சுத்தி இருக்கக்கூடிய அந்த லேயர், மனம், புத்தி, அகங்காரம். நம்ம மரணிக்கும் போது இந்த பஞ்சபூதங்களால ஆக்கப்பட்ட ஸ்தூல உடல், நான் கண்ணால என்ன பாக்குறனோ அது அந்தந்த ஐம்பூதங்கள்ல ஒன்றா இணைஞ்சிரும். ஆனா அந்த சூக்ஷ்ம உடல் என்ன ஆகும் அப்படின்னாக்கா, மரணத்தியம் தருவாயில் இந்த ஜீவாத்மா என்ன பண்ணுது, சூக்ஷ்ம உடலை விட்டுட்டு, இந்த ஸ்தூல உடலை விட்டுட்டு அந்த ஆன்மீக லோகத்துக்கு போக அது ட்ரை பண்ணுது. சோ இங்க இந்த முழுமையான ஞானத்தை பெற்றவன் பகவான் எல்லா இடத்துலயும் வியாபித்திருக்கார் பரபிரம்மமாக. எல்லார்கிட்டையும் எல்லா மூலப்பொருட்களையும் பகவான் இருக்கார் அப்படின்ற அந்த புரிதல் இருக்கக்கூடியவங்க எப்படி இருக்காங்க அப்படின்னாக்கா, மனசாலையும் ஆத்மாவாலையும் பகவானோட இணைந்து இருக்கின்றார்கள். எப்படி முழுமையாக இணைந்திருக்கின்றார்கள் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். இத்தகைய பக்தன் தன்னை போன்ற பிற பக்தர்களோடு கூடும்போது பிரபுவின் உன்னத செயல்களின் புகழ் பாடுவதை தவிர வேற வேலை எதுவும் செய்யறதில்லை. அங்க பிரஜல்பாலாம் நடக்கிறது இல்ல. இப்படி தூய்மையான பக்தர்கள் மற்ற பக்தர்களோடு பேசும்போது பகவானுடைய நாம ரூப குண லீலைகளை பற்றி மீண்டும் மீண்டும் பேசி என்ன பண்றாங்க, சந்தோஷம் அடைகின்றாங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடியும். சோ அந்த மாதிரியான சங்கம், கிருஷ்ண உணர்வே என்னன்னு பாத்தீங்கன்னா பிரச்சாரம் தான் அதோட மோடு. சோ அவங்க என்ன பண்றாங்க, மற்றவர்களுக்கும் இந்த ஞானத்தை வழங்குகின்றார்கள் அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடிகின்றது. சோ யாரெல்லாம் கிருஷ்ண பிரேமையில இருக்காங்களோ, கிருஷ்ண மயமாக இருக்காங்களோ, அவங்க என்ன பண்றாங்க, பகவானுடைய புகழ பாடுறதை தவிர்த்து வேற எந்த வேலையும் செய்வதில்லை. அடுத்தது வாசிங்க. பிரபு யாரோ ஒருத்தவங்க ட்ரை பண்ணீங்கன்னு நினைக்கிறேன். கண்டினியூ பண்ணுங்க. வேற யாரோ ஒரு பிரபு ட்ரை பண்ணீங்க, படிங்க. நெக்ஸ்ட் பேஜ் மூவ் பண்ணார்ல, கடைசி லைன்ல இருந்து ஸ்டார்ட் ஆகும். புனிதமான பக்தர்களை போல் முதிர்ச்சி பெறாமல். புனிதமான பக்தர்கள் பெற்றிடாமல் பிரபுவின் பிரம்மம் மற்றும் பரமாத்மா அம்சங்களை மட்டுமே உணர்ந்துள்ளவர்கள் முழுமை பெற்ற பக்தர்களின் செயல்பாடுகளின் சிறப்பை உணர இயலாதவர்கள். பிரபு பக்தர்களின் உள்ளத்தில் தேவையான அறிவு அவ்வப்போது தந்து உதவுகிறார். அவரது விசேஷமான தயவால் அறியாமை என்னும் இருள்
முற்றிலுமாக அகற்றப்படுகிறது. இதை யுக் யுகத்தின் உதவியை நாடும் ஞானிகளும் யோகிகளும் எண்ணி பார்க்க முடியாது. ஏனென்றால் அவர்கள் தம் சொந்த பலத்தையே பெருமளவிற்கு நம்பி இருக்கிறார்கள். கடோப உபநிஷத்தில் கூறப்பட்டுள்ளது போல் பிரபுவின் தயவை பெற்றவர்கள் மட்டுமே அவரை அறிய முடியும். மற்றவர்களுக்கு அது சாத்தியமில்லை. இத்தகைய விசேஷ சலுகைகளை பிரபுவின் புனிதமான பக்தர்களுக்கு மட்டுமே அளிக்கப்படுகின்றன. இவ்வாறாக பிரம்ம ஜோதியின் ஆதிக்க வரம் பிறக்கப்பட்டதான கடவுள் கருணையை ஸ்ரீ ஸ்ரீ ஈஷோபனிஷத் எடுத்து கூறுகிறது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரபுஜி பிரணாம். ஹரே கிருஷ்ணா. சோ பிரபு படிச்சது போல பகவானுடைய இந்த பிரம்மம் பரமாத்மா அம்சங்களை மட்டும் உணர்ந்தவர்கள் முழுமையானவர்கள் கிடையாது. சோ இந்த ஞானிகளும் யோகிகளும் அந்த நிலையில தான் இருக்காங்க. ஆனா பக்தர்கள் மட்டும்தான் பகவான உள்ளது உள்ளபடி உணர்ந்து கொள்கின்றார்கள். தேவையான அறிவை அவ்வப்போது தருகின்றார் பகவான். நான் ஒரு ரூபம், சச்சிதானந்த ரூபம். அது மட்டுமல்ல, எப்படி பகவானை அடையிறது அப்படின்ற ஞானத்தையும் பகவான் பக்தர்களுக்கு கொடுக்கிறார். அது விசேஷ கருணை. நாம கூட பகவானுடைய கருணை இல்லாம இந்த சத்சங்கத்துல நம்ம இருக்க முடியாது. எத்தனையோ விஷயங்கள் நம்ம பார்க்கிறோம். சோ நம்மளுடைய பூர்வ ஜென்ம பலன் 84 லட்சம் பிறப்புல ஏதோ ஒரு பிறப்புல செய்த பூர்வ ஜென்ம பலன் காரணமாக நாம இங்க கூடியிருந்து பகவானை பற்றி மகிழ்கின்றோம் பேசி அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ இப்படி அவருடைய விசேஷமான கருணையினால இந்த அறியாமை அகலப்படுகின்றது. ஏன் அறியாமைன்னு சொல்றோம்? ஆமா, நானும் அவரை போல அனுபவிக்கணும்னு நினைச்சதுனால இந்த 3 குணங்கள் கொண்ட லோகத்துக்கு நமக்கு பகவான் கொடுத்திருக்காரு. ஆனா இதுதான் நிரந்தரமானது நம்ம நினைச்சோம்னா அது ஒரு பெரிய அறியாமை. இதுல இருந்து விலகி வரணும்ன்றதுக்காக தான் பகவான் என்ன பண்றார்? கருணையோட பக்தர்களின் ரூபத்துல நமக்கு அருள் பாலிக்கின்றார் அப்படின்றத நம்ம இங்க புரிஞ்சுக்க முடியுது. சோ இத கட்டோபனிஷத்துல சொல்லப்பட்டிருக்கு அப்படின்றதையும் சொல்றாரு பிரபுபாதர். என்னன்னு சொல்றார்? பகவானுடைய தயை இல்லாம இந்த பக்தி மார்க்கம் என்பது சாத்தியமே இல்லை அப்படின்றத ரொம்ப தெளிவா சொல்லிட்டு இருக்கார். மத்தவங்களுக்கு எல்லாம் அது சாத்தியமே கிடையாது. பகவானுடைய கருணை இருந்த பக்தர்களால மட்டும்தான் இந்த ஞானத்தை உணர்ந்து கொள்ள முடியும். எந்த ஞானம்? பிரம்மஜோதியையும் தாண்டி பகவான் இருக்கின்றார். பரம புருஷ நிலையில அவரை அடையணும் அப்படின்றது நமக்கு இங்க சொல்லப்பட்டிருக்கு. ஏன் அப்படின்னாக்கா பக்தர்கள் ரொம்ப புனிதமானவர்கள். ஸ்ரீ கிருஷ்ணரை திருப்திப்படுத்துறது மட்டுமே வாழ்க்கையோட நோக்கமாக வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சோ அப்படிப்பட்டவர்கள் பாத்தீங்கன்னா ரொம்ப உயர்ந்தவர்கள். சோ பிரம்மஜோதியோட ஆதிக்கத்தின் வரம்பிற்கு அப்பாற்பட்டதான கடவுள் கருணையை ஸ்ரீ ஈஷோபனிஷத் இப்படி எடுத்து உரைக்கின்றது அப்படின்றதோட நம்ம இந்த 16வது மந்திரத்தை பாக்குறோம். சோ 15லயும் பிரம்மஜோதி ரூபத்தை பார்த்தோம். 16லயும் நம்ம பாத்தீங்கன்னா அதுதான் நம்ம பாக்குறோம். சோ பகவானுடைய அந்த பிரம்ம ஜோதியை விலக்கி அவருடைய உண்மையான சச்சிதானந்த விக்கிரக ரூபத்தை காட்டி பக்தி தொண்டு செய்து எங்களை நீங்க ஈர்த்து கொள்ள வேண்டும் அப்படின்னு இங்க சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? ஓகே. சோ கிருஷ்ணரை மறந்ததுனால நம்ம அந்த பௌதீக பந்தத்துல இருக்கோம். இதுல இருந்து நாம விடுபடணும் அப்படின்றத நம்ம இங்க புரிந்து கொள்ள முடிகின்றது. ஓகே. இங்க இன்னொன்னு சொல்லப்பட்டிருக்கு, அந்த விசேஷமான கருணை. இப்ப ஒரு தாய் தன்னுடைய குழந்தைகளுக்கும் சாப்பாடு போடுறா, யாராவது யாசகம் கேட்டு அவங்களுக்கும் சாப்பாடு போடுறா. ரெண்டுமே ஒரே இதா நம்ம சொல்லணும் அப்படின்னாக்கா ரெண்டும் ஒன்னா? இந்த 2 எக்ஸாம்பிள் ஒன்னா? எப்படி வேறுபடுது சொல்லுங்க. இது கடமை மாதாஜி. இது தாய் போடுறது கடமை. ஓகே, போடுறது கடமை. வாசகர்ன்றது அவங்க வரும்போது நம்ம விருப்பப்பட்டு போடுறது. ஓகே. ஆனா அவங்க எப்படி இது பண்றாங்க? அன்போடு போடுவாங்க இல்லையா? தன்னுடைய குழந்தைக்கு அன்போடு கருணை காட்டுவாங்க. அவருக்கும் அவங்களுக்கும் சாதம் கொடுப்பாங்க. ஆனா ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. அது போல பகவான் இடத்துல உண்மையான பக்தி தொண்ட பக்தர்கள் மேல பகவான் காட்டுற கருணை நம்ம பாக்குறோம். அவர் இம்பார்ஷியல், எல்லாரிடத்துலயும் ஒரே மாதிரிதான் இருக்காரு அப்படின்னு.
ஆனா பக்தர்களுக்கு வந்து கொஞ்சம் விசேஷமான கருணையை அளிக்கின்றார். அதன் மூலமாக நம்ம வந்து இந்த அறியாமையில இருந்து விலகி, ஏன்னா எதுவுமே உண்மையே கிடையாது. நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் இந்த ஃபேமிலி, ஹஸ்பண்ட், குழந்தைங்க இவங்கதான் கடைசி வரைக்கும், அதனால அவங்களுக்காக நம்ம எல்லாம் இது பண்றோம். ஆனா ஒரு காலகட்டத்துல புரிய வரும், ஓகே இது எதுவுமே வந்து நிரந்தரம் அல்ல அப்படின்றது புரிய வரும். அப்போ அந்த இந்த உண்மையான ஞானத்தை பக்தர்கள் வந்து எப்பொழுதும் வந்து பகவான் இடத்துல அன்அலாய்டு டிவோஷன், எதையும் அந்த அது உறுதியான பக்தி தொண்டு செய்யணும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடிகின்றது. ஹரே கிருஷ்ணா. வாஞ்ச கல்பதருபேஷ கிருபா சிந்து பேவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நம. अनंत कोटि वैष्णव वृंदे की जय. नामाचार्य श्रील हरिदास ठाकुर की जय. जगत गुरु श्रील प्रभुपाद की जय. नित्य गौरव प्रेमानंदे. हरि हरि बोल. हरे कृष्णा. பிரபு நான் உங்களை வந்து ஹோஸ்ட் பண்றேன் பிரபு, நீங்க வந்து யூடியூப் லைவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஓகே, வேற ஏதாவது கேள்விகள் ஏதாவது இருந்ததுன்னா கேட்கலாம். மாதாஜி நமஸ்காரம். மாதாஜி சொல்லுங்க. பிரம்ம ஜோதி சொன்னீங்க.